sekarang kita nak cuba lagi satu lagu Temel. Tadi tengok, oh best punya dancing. Bagus punya dancing. Alright man. Sekarang nak cuba lagu Temel, okey? Boleh joget Temel punya lagu. Ya, apa sih kisah ni, okey? நம்ம மக்கள் பசிக்கு சோறும் இல்ல குடிக்க நீரும் இல்ல பசிக்கு சோறும் இல்ல குடிக்க நீரும் இல்ல படுக்க பாயம் இல்ல குடுக்க தாயம் இல்ல படுக்க பாயம் இல்ல குடுக்க தாயம் இல்ல இந்த பிள்ளை எல்லாருக்கும் சொந்த பிள்ளை பசிக்கு சோறும் இல்ல குடிக்க நீரும் இல்ல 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 பசிக்காத ஊரு எங்கே இருக்கு வழி ஒன்றா சொல்லு அங்கை பெருக்கு புள்ளே அம்மா கிட்ட பிறக்குது பசியோ நம்ம கிட்ட பிறக்குது பசி விடுக்கால பத்து மணிக்க பறக்குதுமா சண்டை சொல்லு புரியுதுமா அடக்காலம் செஞ்சும் போதும் இது யார சொல்ல பசிக்கு சோறும் இல்ல குடிக்க நீரும் இல்ல பசிக்கு சோறும் இல்ல குடிக்க நீரும் இல்ல அதேதான் விஷித்தா உயிரான சாமி போன வருமா ஒரு அள்ளி போட்டு வான வருமா இருந்தா எந்த பையன் மதிக்கிறா போனா வாய்க்கரிசி குடுக்கிறா சில இடத்துல எல்லாம் கொண்டு அனுபவிக்க தனி இடத்துல ஒன்றும் இல்லை பசி தவிர அட சொரு உப்ப இங்க வந்தா சொரக்கம் வரும் ஆமா பசிக்கு சொரும் இல்ல குடிக்க நீரும் இல்ல பசிக்கு சோறும் இல்ல குடிக்க நீரும் இல்ல பசிக்கு சோறும் இல்ல குடிக்க நீரும் இல்ல பசிக்கு சோறும் இல்ல குடிக்க நீரும் இல்ல Sebagai penyanyi kelab, apakah halangan yang anda hadapi? Cabaran dan hayalan penyanyi-penyanyi kelab malam Malaysia. Ramai. Ada competition, ada susah nak cari kerja. Ada banyak, bukan banyak tapi foreign pun ada. Lokal macam mana nak cari makan. Ini kerja untuk hidupan, bukan apa. Tapi ada orang yang nak cari makan saja. Ada talent tapi tak boleh buat apa-apa dengan talent tu sebab tak ada tempat nak kerja. Sebab tu ada recording company pun nak cari makan, kelab-kelab malam pun nak cari makan. Semua orang nak cari makan.
Tak mau tengok talent ke apa. Macam mana nak hidup? Tak ada cabaran. Banyak ada. Bukan sikit. Banyak.